இட்ஸ் ஓகே தட்ஸ் லவோட லாஸ்ட் எபிசோடான 15th எபிசோடோட எண்டிங்கில் நம்ம ஹீரோ அவருடைய சின்ன வயசு உணர்ச்சிகள் தான் காங்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. காங்குவுடைய கால்களுக்கு மருந்து போடுறது மூலமாக ஜெயில் தன்னுடைய சின்ன வயசில் அவர் பட்ட வழிகளுக்கு எல்லாத்துக்குமே மருந்து போட்டுட்ருக்காரு. அவர் உருவாக்கின கற்பனை கேரக்டரும் இதை புரிஞ்சுக்கிறாரு. காங்குவும் அவர்கிட்ட நான் இனிமேல் வரக்கூடாதுன்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கேட்குறாரு. இந்த இடத்துல தான் நம்மளுடைய 15th எபிசோட் முடிஞ்சது. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இட்ஸ் ஓகே தட்ஸ் லவோட லாஸ்ட் எபிசோடில் இருக்கும். நம்ம 16th எபிசோடில் ஜெயல் காங்கு கிட்ட நான் சின்ன வயசில் அனுபவித்த வழிகளை எல்லாம் மறக்கிற விதமாக தான் என்னுடைய மைண்டுக்குள்ளே இன்னும் ஒரு கேரக்டராக நான் உருவாக்கி இருந்திருக்கேன். நீ ஒரு பிரம்மங்கிறதே உணராதனா நீ படுற கஷ்டங்களை பார்த்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க தெரியுமா? ஒரு கற்பனை கதாபாத்திரமாகவே இருந்தாலுமே நீ இத்தகைய வழிகளை அனுபவிக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுது. இன்னையிலிருந்து உன்னுடைய அந்த வழிகளுக்கு எல்லாம் விடுதலை கிடைச்சதா நீ நினச்சிக்க. உனக்குமே ஒரு நிம்மதியான சுதந்திரமான ஒரு லைஃப் வேணும் இல்லையா? அதை நான் இன்னைக்கு உனக்கு கொடுக்குறேன். அதை எடுத்துக்கிட்டு நிம்மதியாக இந்த இடத்துல இருந்து போயிடு. மீண்டும் என் கண்ணு முன்னாடி வரணும் அப்படின்னு நீ நினச்சேன்னா அந்த வழிகள் எல்லாத்தையுமே சுமந்து தான் ஆகணும். அந்த வழி இனிமேல் உனக்கு தேவையில்லை. நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் தான் நானும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும். என்னை இவ்வளவு நாளாக டிஃபெண்ட் பண்ணதுக்கு ரொம்பவே தேங்க்ஸ்னு சொல்லி காங்குவை அந்த இடத்துல இருந்து அனுப்பி வைக்கிறாரு. காங்குவும் உங்களுக்கு இதுதான் விருப்பம்னா நான் கண்டிப்பாக இதை உங்களுக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவருக்கு தேங்க் பண்ணிவிட்டு இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போகிறாரு. என்னதான் காங்கு ஒரு கற்பனை கதாபாத்திரமாகவே இருந்தாலும் அவர் ஜெயல் கூட ரொம்பவே க்ளோஸாக இருந்திருக்காரு. ஜெயலும் காங்கு கூட ரொம்பவே க்ளோஸாக இருந்திருக்காரு. அவரை நிஜமாகவே வேறு ஒரு ஆளாகவே அவர் பார்த்துருக்காரு. அதனால் இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கொருத்தர் பிரியும் பொழுது அது ரெண்டு பேருக்குமே ரொம்ப கஷ்டமான விஷயமாக தான் இருக்குது. ஒரு வழியாக ஜெயலுடைய நோயிலிருந்து அவர் வெளியே வராரு. ஹேசுவும் இது வெளியே இறந்து பார்க்குறாங்க, அவரை சமாதானப்படுத்துகிறாங்க. ஹேசுவும் டாங் மின்சுவை கால் பண்ணி நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. டாங் மின்சுவை நீ உண்மையே ஒரு கிரேட் டாக்டர் தான் ஹேசு. இப்போ நம்ம ஃபுல் ஸ்கேல் ட்ரீட்மெண்ட்டு ஜெயலுக்கு ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவரை முழுமையாக குணப்படுத்திடலாம்னு சந்தோஷப்படுறாரு. இதை கேட்குற சோகாங்கும் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. திடீர்னு அவருக்கு டார்ச் சிண்ட்ரோம் வந்துடுது. கோவம் அடைகிற சோகாங்க இது வேற ஒன்று குறுக்கில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கேன்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாரு. டாங் மின்சுவை அவர் மண்டையில் ஓங்கி ஒரு அடி வைக்கிறாரு. நீ சரியாயிட்டங்கிற திமிரில் பேசுறியா? டாரட் சிண்ட்ரோம் இப்போல்லாம் உனக்கு எப்பயாவது தான் வருது. முன்னெல்லாம் எப்போவுமே நீ அது கூட தான் இருப்ப அப்படிங்கிறத மறந்துடாத. உன்னுடைய நோய்க்கு நீ நன்றி உள்ளவனாக இருக்கணும், சரியா? ரொம்ப ஓவராக சீனை போடாதடான்னு சொல்கிறாரு. பக்கத்தில் இருக்க சோனுவா அவர் அடிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. டாங் மின்சுவா என்னடா நடக்குது இங்கே ரெண்டு பேருக்கு நடுவில்னு கேட்குறாங்க. சோக்காங்க அப்போ தான் டாங் மின்சு கிட்ட சொல்கிறாரு, சோனு வேறு யாருமே இல்லை, என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் தான், நாங்கள் ரெண்டு பேரை லவ் பண்ணுறோன்னு சொல்கிறாரு. இதை கேட்குற டாங் மின்சு இதை கண்டிப்பாக என்னால் ஒத்துக்கவே முடியாது, ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்கிறாரு. ஜெயலும் அவருடைய ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டை நல்ல விதமாகவே எடுத்துக்கிறாரு. முன்னே இருந்த மாதிரி இல்லாமல் ரொம்பவே உற்சாகமான ஆளாக இருக்கார். அவருடைய கண்ணுக்கு இப்போல்லாம் காங்கு தெரிகிறதே இல்லை. ஹேசுவோட ஃப்ரெண்ட்ஸும் ஜெயலை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. அவர்கிட்ட பேசுகிறவங்க அவங்க லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண சில விஷயங்களை ஜெயல்கிட்ட சொல்கிறாங்க. நான் என்னதான் ஒரு பேஷண்ட்டாக இருந்தாலுமே இவருடைய காதலை நான் அதிலிருந்து முழுமையாக வெளியே கொண்டு வந்து கவலைப்படாதீங்க, நீங்களும் உங்களுடைய நோயிலிருந்து வெளியே வந்துடுவீங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள் ஜெயல், உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன, உங்களுக்குமே இந்த உலகத்தில் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு உரிமை இருக்குது. அதனால் உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய சந்தோஷத்தை பறிச்சுக்க விடாதீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணுங்கள், அதுதான் நியாயமும் கூடன்னு சொல்கிறாரு. ஜெயோல ஹேசுடைய அம்மாவுக்கு கால் பண்ணுறாரு. ஹேசு கிட்ட நீங்கள் எதுவும் ஹார்ஷாக பேசாதீங்க, அவள் ஆல்ரெடி என்னால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. நீங்கள் சொன்ன மாதிரி அவளை நான் வெளியூருக்கு படிக்கிறதுக்காக அனுப்புகிறேன். அவள் கூட நான் பேசலை, அவளை நான் பார்க்கல, அவளை நான் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக என்னை ஒரே ஒரு முறை வந்து பார்க்கணும், அதுக்கு நீங்கள் எனக்கு அனுமதி கொடுக்கணும்னு கேட்குறாரு. ஹேசுடைய அம்மாவோ திருப்பி ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஜெயல் உனக்காக ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவரை போய் பாருன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஜெயலும் ஹேசுவை மீட் பண்ணுறாரு. ஹேசு கிட்ட உன்னால தான் நான் காங்குவை பற்றின உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டேன். நீ எனக்காக ரொம்ப பெரிய விஷயம் பண்ணியிருக்க, அதனால் கொஞ்ச நாள் நீ கேப் எடுத்துக்க. இந்த கொஞ்ச நாளில் நானும் கண்டிப்பாக சரியாயிடுவேன். நீயும் ஒரு மெச்சோர்டு உமனை திரும்பி என்கிட்ட வரணும். நானும் கிவ் அப் பண்ண மாட்டேன், நான் உனக்காக கண்டிப்பாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். போ, படி, இன்னும் நிறைய கற்றுக்கிட்டு திரும்பவும் நீ என்கிட்டே வந்துடு, அது வரைக்கும் நான் உனக்காக காத்திருப்பேன்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஹேசுக்கு ஜெயல் சரியாயிட்டார் அப்படிங்கிற சந்தோஷம் ஒரு பக்கம் இருக்குது. ஜெயலுக்கு ஹேசு தன்னை குணப்படுத்திட்டா ஒரு நல்ல டாக்டர், அவன் மேலும் மேலும் படிக்கணும் அப்படிங்கிற சந்தோஷமும் ஒரு பக்கம் இருக்குது. ரெண்டு பேருமே சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஆனாலும் ஒருத்தர் மிஸ் பண்ண போகிறோமே நினச்சி ரொம்பவும் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் மக்களே, இட்ஸ் ஓகே தட்ஸ் லவோட லாஸ்ட் எபிசோடில் நம்ம இருக்கோம். இந்த சீரீஸ் மற்ற சீரீஸ் மாதிரி இல்லாமல் ரொம்ப எமோஷ்னலான ஒரு சீரீஸாகவே இருந்திருக்கு. சீரீஸ் மட்டும் இல்லை, சீரீஸ் கூட சேர்ந்து நாமளுமே ரொம்ப எமோஷ்னலாகவே இருந்திருப்போம். இது வரைக்கும் ஃபீலிங்ஸில் உருண்டு போகிறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற சீரீஸ் செம்ம காமெடியான ஒரு சீரீஸ் தான். இதை காமெடின்னு சொல்கிறதா, இல்லை ஃபேண்டசின்னு சொல்கிறதா, இல்லை ஒரு அரண்மனையில் நடக்கக்கூடிய விஷயங்கள்னு சொல்கிறதா, இல்லை சோறு தாண்டா வாழ்க்கை அப்படின்னு இருக்க ஒரு கதைன்னு சொல்கிறதானே எனக்கு தெரியலை.
இந்த சீரீஸில் நம்மளோட ஹீரோ வேறு லெவலில் ஒரு குக் பண்ணுற செஃப், ஜகஜால கில்லாடி. சமைக்கிறவர் தானே, ஒருவேளை சாஃப்டாக இருப்பாரோ அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனால் நம்ம ஹீரோவுடைய ஓப்பனிங் டயலாகே எப்படி இருக்கும் தெரியுமா? சாப்பாடு எவ்வளோ பெரிய கொடூரமான ராட்சச மிருகமாகவே இருந்தாலுமே அதுக்கு சோறு போடுறவங்கள அது மறக்காது, அது அவங்களுக்கு நன்றியை காட்டி தான் ஆகணும். எதுக்கடா சம்மந்தமே இல்லாமல் சமையலுக்குள்ளே ராட்சச மிருகத்தையெல்லாம் கொண்டு வந்தாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம ஹீரோக்கு இந்த நாட்டை ஆள்ற ராஜாவுக்கு சமைச்சு போடணும், அப்படிதான் அவருடைய கனவு, லட்சியம், ஆசை எல்லாமே. லீடு கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த சீரியஸ் ஃபேண்டசியை பற்றினதுன்னு உங்கள் எல்லாருக்குமே சொல்லியிருக்கேன். எந்த மாதிரியான ஃபேண்டசியாக இருக்கும்? கூடு விட்டு கூடு போயிடுது. அப்படி இவர் கூடு விட்டு கூட எங்கே பாஞ்சாரு அப்படிங்கிறத எண்டிங்கில் நான் சீரீஸோட நேம் சொல்லும்போது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம 16th எபிசோடுக்கு எண்டு கார்டு போட வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ சீரீஸ்குள்ளே போகலாம். ஜெயோல் எழுதின புக்கும் பயங்கரமாக ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்குது. அவருக்கு இவ்வளவு உடம்பு சரியில்லாமல் இருந்த நிலைமையிலையும் அவருடைய புக்கு ரொம்ப பெரிய ரீச் அடைஞ்சிருக்கு. ஒரு ஸ்கீசோஃப்ரீனியா பேஷண்ட்னால இவ்வளவு அழகான புத்தகத்தை எழுத முடியுமான்னு ஒட்டுமொத்த உலகமே வியக்கிற அளவுக்கு அவருடைய புக்கு ரொம்ப அற்புதமாகவே இருந்திருக்கு. இப்படியா ஜெயலுடைய கரியரும் திரும்பவும் பழைய நிலைமைக்கு வர ஆரம்பிக்குது. ஒருவேளை இவருக்கு உண்மையாகவே நோய் இருந்ததா, இல்லை அது எல்லாமே கட்டுக்கதையா? இவரை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்காரு. ஒருவேளை இவருடைய புக் எல்லாமே ஃபேமஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக வேணுமே யாராவது கட்டுக்கதைகளை கிளப்பியிருப்பாங்களோ அப்படின்னு பேசுகிற அளவுக்கு ஜெயல் ரொம்பவே நார்மல் ஆகிட்டாரு. ஆஃபீஸ்க்கு போன ஜெயல் வழக்கம் போல எஃப்எம் ஸ்டேஷனில் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி அவர் ஆர்ஜேவாக உட்காரல, ஒரு கெஸ்ட்டாக அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. ஜெயல் கிட்ட அவர் கடந்த காலமாக அனுபவிச்சுக்கிட்டு இருந்த விஷயங்களை பற்றி இன்டர்வியூ பண்ணுறாங்க. ஜெயலும் நம்ம எந்த நிலைமையிலையும் நம்மளுடைய நம்பிக்கையை இழக்கக்கூடாது. நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம பண்ணுற மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை அவங்களுக்காக பண்ணுறது தான். அந்த வகையில் நானும் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க எதிர்பார்க்குற விஷயத்த பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். அவங்க என்கிட்ட எதிர்பார்த்த விஷயம் என்னுடைய தன்னம்பிக்கை. அதை என்றைக்குமே நான் கண்டிப்பாக இழக்க போகிறது கிடையாது. எல்லாத்தையும் எதிர்த்து நான் போராடுவேன். அவங்க எதிர்பார்த்த விஷயத்த அவங்களுக்காக நான் கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் கிட்டே இருக்கணும் இல்லையோ அவங்களுக்காக ஒரு விஷயத்தை நான் எப்போவுமே பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் நான் எத்தனையோ பேருக்கு ஷோஸ் பண்ணும் பொழுது குட் நைட் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கேன். ஆனால் என்றைக்குமே எனக்கு நான் அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டதே கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே நான் ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? நீங்கள் மற்றவங்க மேலே எவ்வளோக்கு எவ்வளோ அக்கறை காட்டுறீங்களோ அதில் கொஞ்சமாவது உங்கள் மேலே நீங்கள் காட்டுங்க. கொஞ்சம்னு கிடையாது, முழுசாகவே உங்கள் மேலே காட்டுங்க. நீங்கள் டெய்லி நைட்டு படுக்கும் பொழுது 1000 பேருக்காவது நீங்கள் மெசேஜ் அனுப்பியிருப்பீங்க குட் நைட்னு சொல்லி. ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு நீங்கள் குட் நைட்னு சொல்லியிருக்கீங்களா? நீங்கள் பார்த்துக்க வேண்டிய ரொம்ப பத்திரமான மிக முக்கியமான ஆள் நீங்கள் தான். நீங்கள் உங்களை முதல்ல பத்திரமா பார்த்துக்கிட்டாதான் உங்களால் மற்றவங்கள பார்த்துக்க முடியும். மற்றவங்கள கேர் பண்ணுறது எல்லாமே செகண்டரி. ஆனால் நீங்கள் எல்லாருமே உங்களை கேர் பண்ணணும். மற்றவங்களுக்கு அழகான குட் நைட் மெசேஜ் சொல்லி அவங்கள நிம்மதியாக தூங்க வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நிம்மதியாக தூங்குறதுக்காக உங்களுக்கு குட் நைட் சொல்லிக்கோங்க. ஸோ குட் நைட் ஜெயோல். இன்னைக்கு ஷோ முடிஞ்சுது. அவருடைய இந்த அழகான மெசேஜை கேட்ட எல்லாருமே முதல் முறையாக அவங்களுக்கு அவங்களே குட் நைட் சொல்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த உணர்றாங்க. ஹேசுவாக இருக்கட்டும், சோகாங்காக இருக்கட்டும், டாங்மின்சுவாக இருக்கட்டும், எல்லாருமே குட் நைட் சொல்லிட்டு நிம்மதியாக தூங்க ஆரம்பிக்கிறாங்க. யாங்ஜினும் ஜெயோலை முழுமையாக டெஸ்ட் பண்ணுறாங்க. அவர் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகிட்டாருன்னு சொல்கிறாங்க. சோகாங்கும் டாங்மின்சுவும் ஜெயோலை பார்க்குறதுக்காக போயிருக்காங்க. சோகாங், டாங்மின்சு இவங்க 2 பேருமே ஹேசு படிக்க போன இடத்துல ட்ரிப்புக்கு போன ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே எடுத்து அனுப்புகிறாங்க. அதை பார்க்குறவங்க எல்லாருமே இவ படிக்கிற இடத்துல இருந்து இந்த இடம் ரொம்ப தூரமாக இருக்கேடா, இவ ஏன்டா இந்த இடத்துக்கு போகணும், இவ ஏன்டா இங்கே டூருக்கு போனான்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இதை பார்க்குற ஜெயோலை அவர் இருக்க இடத்துல இருந்து இந்த இடம் தான் இருக்கிறதுலே சீப்பான இடம், அதனால் காசை செலவு பண்ணுறதுக்காக அவள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போயிருப்பான்றது எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்கிறாரு. சோகாங்கும் டாங்மின்சும் பரவாயில்லையே, எங்களை விட ஹேசுவை பற்றி நீ ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு வச்சுக்கிறியே, ஒரு வழியாக அவளை பற்றி முழுசாக நீ படிச்சிட்டியே, அதுவே பெரிய விஷயந்தான். ஆமாம், ஏன் ஹேசுடைய ஃபோட்டோஸ் எதையுமே நீ பார்க்க போகிறது இல்லையா? அவளை நீ இது வரைக்கும் பார்க்கவே இல்லையா? அவருக்கு ஒரு மெசேஜ் கூட அனுப்பலை, கால் பண்ணலை, எதுவுமே நீ பண்ணலையா? எங்களுக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது, நீ கண்டிப்பாக இது எல்லாமே பண்ணாமல் தான் இருக்கியான்னு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஜேபம் மனசில் இருந்த மிகப்பெரிய பாரமும் கரைஞ்சி போயிருச்சு. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுனால தான் அவருடைய தலைமுடி எல்லாமே ரொம்ப வெள்ளையாக வளர ஆரம்பிச்சிது. இப்போது அவருடைய மனசில் எதுவுமே இல்லாமல் அவர் ரொம்ப நிம்மதியாக இருக்கார். அதனால் அவருடைய முடியை எல்லாமே திரும்பவும் பழைய மாதிரி கருப்பு நிறமாகவே மாறிடுச்சு. ரொம்ப அழகாக கோட் சூட்டெல்லாம் போட்டுட்டு மாப்பிள்ளை கணக்காக கிளம்புறாரு. இதை பார்க்குற டேயாங்கும் ஜெயோலும், நீ எங்கே ஹாஸ்பிட்டலுக்கு தானே போகிற, எதுக்காக இப்படி கிளம்பிட்டு போகிறேன்னு சொல்லி கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஜேபோமா, எதுக்காக எனக்கு இந்த கலரில் கோட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? யாங்ஜினுக்கு ஒயிட் கலர் தான் ரொம்ப பிடிக்கும், அதனால் எனக்கு ஒயிட் கலர் கொண்டு வாங்க. ஜேபோமும் கவுன்சிலிங்க்கு போகிறாரு. யாங்ஜின் இருக்கிறதுனால அவர் ரொம்ப நல்லாவே பிஹேவ் பண்ணுறாரு. யாங்ஜினும் அவருக்கு எப்படி நல்லா பிஹேவ் பண்ணணுன்றதை சொல்லி கொடுக்குறாங்க. ஜெயலுடைய அம்மாவும் கவுன்சிலிங்க்கு போகிறாங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட அசுத்தமான நிகழ்வுகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு அவங்களும் முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஜெயலும் அவருடைய ட்ரீட்மெண்ட்டை தவறாமல் எடுத்துக்கிறாரு. இப்படியா ஒரு வழியாக எல்லாருமே அவங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர்றதுக்கான தீர்வை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. படிக்க
படிக்க போன நம்ம ஹேசுவும் படித்து முடிச்சுட்டு ஊருக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து நம்ம ஹேசுவும் நம்மளை பார்த்ததுக்கப்புறம் எல்லாருமே எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, நம்மளை பயங்கரமாக மிஸ் பண்ணியிருப்பாங்கப்பா, நம்மளுக்கு பெரிய பெரிய பார்ட்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்க போகிறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக வீட்டுக்குள்ளே வந்து இறங்குறாங்க. ஆனால் சோகாங்கும் சரி டாங்மின்சியும் சரி ஹேசுவை ஒரு பொருட்டாக கூட மதிக்கலையே. வந்துட்டுனா உள்ளே போக வேண்டியதானே, எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்க, கிளம்பி உள்ளே போய் டிஸ்டர்ப் பண்ணாதேன்னு சொல்லிட்டு அவளை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற ஹேசுவை என்னடா நடக்குது, இங்கே 2 வருஷம் நான் ஊர்லேயே இல்லை, ரொம்ப நாள் கழித்து நான் திரும்பி வந்திருக்கேன், என்னை பார்க்குற சந்தோஷமே இவங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையே. சரி இவங்க எக்கேடு போனால் நமக்கு என்ன, நம்ம போய் ஜெயிலை பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நேராக ஜெயிலுடைய ரூம்குள்ளே போகிறாங்க. நேராக ஜெயிலுடைய ரூம் கதை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போகிறாங்க. ஜெயிலோ, நான் கதை எழுதிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியல, என்னை கதை எழுதும்போது டிஸ்டர்ப் பண்ண எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமா இல்லையான்னு சொல்கிறாரு. இதை கேட்குற ஹேசுவோ, என்ன தான் நடக்குதுங்க, யாருமே நான் வந்தது ஒரு பொருட்டாக கூட மதிக்கவே மாட்டேங்கிறீங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக மூஞ்சி வச்சுக்கிறாங்க. ஜெயோல எழுந்து நம்ம ஹீரோயின் கிட்ட போகிறாரு. ஹேசுவோ, நீங்கள் என்னை கொஞ்சம் கூட மிஸ் பண்ணவே இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னை நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது நான் எப்படி உன்னை மிஸ் பண்ண முடியும்னு அவர் சொல்கிறாரு. பல போராட்டங்களுக்கு பிறகு ஹேசுவும் ஜெயிலும் ஒன்று சேர்றாங்க. வேகமாக உள்ளே வர சோகாங்கும் டாங்மின்சியும் சரி தூங்கி எழுந்துக்கிற நம்ம ஹீரோயினை அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. நேராக ஜெயல் கிட்ட போய் சொல்கிறாங்க, ஹேசு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா எஸ், ஜெயலுக்கும் ஹேசுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நேராக வெளியே போகிற ஜெயலோ டாங்மின்சிக்கிட்டேயும் சரி சோகாங்கிட்டையும் சரி நான் அப்பாவாயிட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி ரொம்பவும் சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாரு. என்னால் இந்த விஷயத்த நம்பவே முடியலன்னு சொல்லி பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்குற ஹேசுவோ, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப கிண்டலாக இருக்க போலேன்னு சொல்லிட்டு கீழே இருக்க தண்ணி எடுத்து எல்லார் மேலேயும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல இவங்க எல்லாருமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் தண்ணி அடிச்சுட்டு எவ்வளவு சந்தோஷமாக விளையாடுவாங்களோ அதே மாதிரி இப்போவும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் தண்ணி அடிச்சுட்டு சந்தோஷமாக இருக்காங்க. நாளைக்கு நம்ம எல்லாருமே ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு எவ்வளவு கோவம் இருக்கோ அது எல்லாத்தையுமே அவங்க மேலே அழுகின தக்காளியை அடித்து தீர்த்துக்கணும், சரியா? அப்படி மொத்தமாக அடித்து உங்களுடைய ஆத்திரம் கோவம் எல்லாத்தையுமே தீர்த்துக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்கள நீங்கள் எப்பவும் போல் சந்தோஷமாக பார்க்கணும். யாருக்கு யார் மேலே கோவம் இருக்கோ அவங்க எல்லாரையுமே நீங்கள் தக்காளியை வச்சு சரமாரியாக தாக்கலாம். இதை நாளைக்கு நம்ம பண்ண போகிறோம். யார் மேலே யாருக்கெல்லாம் வெறுப்பு இருக்கோ கோவம் இருக்கோ எல்லாம் ரெடியாக இருந்துக்கோங்க, நாளைக்கு ஒருத்தர் போட்டு தாக்கிக்க போகிறோன்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. சொன்ன மாதிரியே எல்லாருமே ஒரு ஒயிட் ரூமில் ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. ஒருத்தருக்கு மாற்றி அவங்க கையில் இருக்க தக்காளினால் அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர் விடாமல் எல்லாருமே ஒருத்தர் டார்கெட் பண்ணி பயங்கரமாக அடித்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே கடைசியில் சேர்ந்து நம்ம மேலேயும் தக்காளிகளே எரிய ஆரம்பிக்கிறாங்க. ஜெயலும் வழக்கம் போல் எஃப்எம் ஷோஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவருடைய புத்தகங்கள் எல்லாமே வேறு லெவலில் ஹிட்டாக ஆரம்பிக்குது. ஹேசுவை தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாமல் இருந்த இடத்துல அவங்கள ஒய்ஃபாகவே கொண்டு போய் நிற்க வைக்கிறாரு. ஹேசுவும் ஜெயலுடைய டிவி ஷோஸ் எல்லாத்தையுமே நேர்லேயே வந்து பார்க்குறாங்க. எஃப்எம் டிவி ஸ்டேஷனில் மட்டும் கிடையாது, வெளியே எல்லாருமே ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்காக ஹேசுவை தள்ளிட்டு ஜெயல் பக்கமாக போகிறாங்க. ஜெயல, ஒரு நிமிஷம், நீங்கள் தள்ளி விடுறது என்னுடைய ஒய்ஃபை பார்த்து ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள், ஏன்னா என்னுடைய ஒய்ஃப் ரொம்ப ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்கிறாரு. இதை கேட்குற மற்ற எல்லாருக்குமே ரொம்பவே ஜெலஸ் ஆகுது. ஹேசுவும் இதை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஜெயோல, பாரு நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால உன்னை எப்படி நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் பார்த்தியான்னு சொல்கிறாரு. ஹேசுவும், நீங்கள் என் மேலே இவ்வளவு அக்கறையாக இருக்கிறதுனால நீங்கள் கேட்டதையே நான் உங்களுக்கு செய்யலான்னு இருக்கேன். நீங்கள் கேட்ட மாதிரி 1 இல்லை 1 2 3 குழந்தைகளை நம்ம பெற்றுக்கலாம், சரியான்னு சொல்கிறாங்க. ஒரு வழியாக நீண்ட போராட்டத்துக்கு அப்புறமா ஹேசுவும் சரி ஜெயலும் சரி ஒன்று சேர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. காதல் அன்பு இப்படின்னு வரும்பொழுது அது குறைவாக இருக்கிற எல்லாத்தையுமே நிறைவாக மாற்றிடும். வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுற நம்ம எல்லாருக்குமே பிரச்சனைகளை மட்டுமே வாழ்க்கையாக பார்த்துக்கிட்டு இருக்க சைக்காட்ரிஸ்ட் ஒரு நல்ல உதாரணமாக இருந்திருப்பாங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் சரி பிரச்சனைகளுடைய நாட்களை கடக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கை. பிரச்சனைகளோடய வாழ்கிறவங்க அவங்களுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கணுமேனு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதே சமயத்தில் அவங்களுக்குமே சில பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண்றதுன்னே தெரியாமல் மற்ற டாக்டர்ஸ் கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. டாக்டர்ஸே அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஹெல்ப் கேட்கும் பொழுது நமக்கு வர பிரச்சனைகளை வச்சுட்டு துவண்டு போயிடக்கூடாது, அதுக்கு நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு தீர்வு காணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த சீரியல் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கு. இது வரைக்கும் நார்மலான பீப்புளுடைய மனநிலைமையில இருந்தே நம்ம நிறைய சீரீஸாக பார்த்துருப்போம். ஆனால் முதல் முறையாக இந்த சீரீஸில் மனநிலை சரியில்லாதவங்களுடைய நிலைமையிலேருந்து எப்படி அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்குறது அப்படிங்கிற கோணத்தை இந்த சீரியல் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்கு. எது ஏறக்குறைவு இருந்தாலுமே சரி அது எல்லாத்தையுமே அன்பு சமமாக்கிடும். அதுக்கு எதுவும் தெரியாது, அன்பு செய்ய மட்டும்தான் தெரியும். என்ன பிரச்சனைங்க வந்தாலுமே அது என்ன சொல்லும் தெரியுமா? இட்ஸ் ஓகே, தட்ஸ் லவ். நம்ம ரைட்டர் சாருடைய கதை ரொம்ப காவியமாகவே முடியுது. சாதாரண மனநிலையில் இருக்கிறவங்களுடைய காதல் கதைகளை கேட்குறத விட
இப்படி அனைத்தையும் கடந்து வர காதல் கதைகளே ரொம்ப நிலைச்சு நிற்கிது. உங்கள் எல்லாருக்குமே இந்த கதை பிடிச்சிருக்கும். அதே சமயத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கோம்னு நாங்கள் நம்புகிறோம். நம்ம ஹீரோ ஹீரோயின் மட்டும் இல்லாமல் நம்மளுமே இந்த சீரீஸை முடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட தடைகளை கடந்து வந்திருக்கோம். ஆனாலும் அது எல்லாத்தையும் மீறி நீங்கள் உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தெரிவிச்சிருக்கீங்க. இதை நாங்கள் எப்படி பார்க்குறோம் தெரியுமா? உங்களுடைய பார்வையிலிருந்து எங்களுக்கு கிடைச்ச இட்ஸ் ஓகே தட்ஸ் லவ். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி சீரீஸோட நேம் என்ன அப்படிங்கிறத இப்போ சொல்லணும் இல்லையா? அதாவது நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற சீரீஸோட நேம் மிஸ்டர் குயின். என்னது மிஸ்டர் குயினா? ஒரு வேளை தப்பாக்கிப்பா சொல்லிட்டாங்களா? மிஸ்டர் குயின் எப்படி ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எஸ், நம்ம ஹீரோ கூட விட்டு கூடு பாஞ்சது அவருடைய உடம்புலேருந்து அந்த நாட்டையே ஆள்ற குயினோட உடம்புல தான். நம்ம ஹீரோ சமையலில் தந்திரமானவர், ஆனால் ராஜதந்திரத்தை எப்படி சமாளிக்கிறாரு? ட்வின்ஸாக இருந்தாலே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் அவங்க ஒரு ராணி. அடுத்த ஃபன்ஃபில்டான சீரீஸான மிஸ்டர் குயின் சீரீஸில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். ஸோ வி லவ் யூ, தேங்க்யூ ஃபார் ஆல் யுவர் லவ். உங்களை நாங்கள் அடுத்த சீரீஸில் மீட் பண்ணுறோம். நம்ம சேனலை எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.